ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரபாஸ் டாபிக்ஸில் இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டில் இந்த வருஷம் எப்படி கார்த்திகை தீபம் வச்சுருந்தோன்னு தான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி உள்ள வருஷத்தில் எடுத்ததெல்லாம் வீடியோஸ் இருக்குது, லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன் பாருங்கள். இது கல் தீபம், இது குபேர விளக்கு, இது அந்த மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. இது குட்டியான குத்து விளக்கு ஒன்று. அகல் விளக்கு, குட்டி அகல் விளக்கு பித்தளையில். இது மண் விளக்கு, இதுவும் மண் விளக்கு. இது அகல் விளக்கு, சின்ன சின்னதாக பித்தளையில் இருக்கக்கூடியது. அவ்வளோதான், இந்த வருஷம் கார்த்திகை தீபம் நல்லபடியாக வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ, பாய்.